அமேசானில் சில பொருட்கள் வாங்கும்போது அதுக்கு தேவையான துணை பொருட்களையும் சேர்த்து காட்டும். சம்டைம்ஸ் when we buy things on Amazon, the app will also suggest some accessories for the product. அப்படி நமக்கு வர்ற பொருட்களை வாங்குறது நல்லது தான். இட் இஸ் பெட்டர் டு பை த accessories at the சேம் டைம். ஏன்னா அதை தனியாக வாங்கும்போது விலை அதிகமாகவும் இருக்கும், சில நேரம் நம்ம நினச்ச மாதிரி கிடைக்காது. Because when we search for it separately, the price will be high and sometimes the product will not be available. This is one such product that I purchased. இதுவும் நான் அப்படி வாங்கின ஒரு பொருள் தான். நான் மொபைல் ஃபோன் வாங்கும்போது அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கூடவே சேர்த்து வாங்கிட்டேன். When I purchased a mobile, I also purchased the needed accessories along with it. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. Everything was really good.